இன்னைக்கு நம்மள சில பேரோட போன் வித்தியாசமான சவுண்ட்ல வைப்ரேஷன் ஆயிருக்கும். ஐயோ போச்சு, நம்ம மொபைல யாரும் ஹேக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி எடுத்து பார்த்தா உச்சக்கட்ட எமர்ஜென்சி அலர்ட்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்திருந்தது. என்னன்னு சொல்லி படிச்சு பார்த்த அப்புறம் தான் புரிஞ்சது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்போ சென்னையில இருக்கிற டி நகர் ஏரியாவில் நிலநடுக்கமும் புயலோ வருது அப்படின்னு அங்க இருக்கிற மொபைல் நெட்வொர்க் கனெக்ட் பண்ணி அங்க இருக்கிற மக்களுக்கு மட்டும் புயலோ நிலநடுக்கமோ வரப்போகுது, பார்த்து சேஃபா இருங்க, இல்ல அந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு அலர்ட் மெசேஜ் அனுப்பிச்சிருவாங்க. இது எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த அலர்ட் மெசேஜ் அனுப்பிச்சு செக் பண்ணிருக்காங்க. இன்னுமே புரியுற மாதிரி சொல்லணும்னா, அந்த காலத்துல தண்டோரான்னு சொல்லி ஒரு நபர் வந்து தெருவுல ஒரு நியூஸ் சொல்லிட்டு போவாரு. அதே மாதிரி தான் இப்போ மொபைல் மூலியமா எல்லாருக்குமே தெரிவிக்க போறாங்க. எதுவா இருந்தாலும் சொல்லிட்டு செய்யுங்கப்பா. ஏன்னா நான் வேலை செய்யற இடத்துல இருக்க தாத்தா எல்லாம் என் போன் வெடிக்க போகுதுன்னு சொல்லி அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க.